லண்டன் வோல்தஸ்ட்ரோ அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தினுடைய 25 ஆண்டு நிறைவினை முன்னிட்டு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய 1000 உறவுகளுக்கு இலவச கண் சத்திர சிகிச்சை மற்றும் இலவச கண் வெள்ளைகள் வழங்கும் நிகழ்வு இப்போது ஆரம்பமாக இருக்கிறது. இதன் ஒரு அம்சமாக இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளிலே இந்த வேலைத்திட்டம் ஆரம்பமாகி இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மலையகத்தினை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் பதுளை மாவட்டத்தினுடைய பதுளை போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் அதே போல காணொளிகளும் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த வீடியோ வாயிலாக இப்போது நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். பதுளை மாவட்ட பதுளை போதனா வைத்தியசாலையின் கண் சிகிச்சை பிரிவில் தான் இப்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இவ்வுலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளினதும் மிக முக்கிய உடல் உறுப்பாக பார்க்கப்படுவதுதான் இந்த கண்கள். ஒரு மனிதன் தன்னுடைய துல்லியமான பார்வையினை கொண்டுதான் தன்னை சுற்றி இருக்கும் அனைத்தையும், ஏன் தன்னை தானே கூட அடையாளம் கண்டு கொள்கின்றான். இப்படிப்பட்ட அதிமுக்கியத்துவம் வாய்ந்த மனிதனுடைய கண் பார்வையிலே விபத்துக்கள் காரணமாகவோ அல்லது வயது மூப்பின் காரணமாகவோ கண் பார்வையில் குறைபாடுகள் ஏற்படுமாக இருந்தால் அது அம்மனிதனின் வாழ்வையே கேள்விக்குறியாக்கி விடுகிறது. அது மட்டுமில்லாமல் அந்த தருணத்திலிருந்து கட்டாயமாக யாரோ ஒருவரது உதவியோடுதான் நாம் வாழ வேண்டிய நிலைக்கும் தள்ளப்படுகின்றோம். இது நாம் அனைவரும் அறிந்த உண்மையே. ஆகவேதான் இது போன்ற விடயங்கள் குறித்து சிந்தித்து இவ்வாறான மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற உயரிய சிந்தனையோடு பதுளை போதனா வைத்தியசாலையினுடைய கண் சிகிச்சை பிரிவின் சிரேஷ்ட வைத்திய அதிகாரியினை தொடர்பு கொண்டு கண் சத்திர சிகிச்சை மற்றும் கண் வெள்ளைகள் தொடர்பில் நிலவும் பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்யும் நோக்குடன் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. අපේ තව විශේෂ දවසක් ස්පිරිතාලෙට අපිට තව ලොකු පරිත්‍යාගයක් හම්බෙනවා. කාච 50ක පරිත්‍යාගයක් මේ අහිලන් ෆවුන්ඩේෂන් එකෙන් මඩකලපුවේ පිහිටි එක ආයතනයක් චැරිටි එකක්. ඒ කට්ටිය අපිට අපේ බදුල්ලේ රෝහලට අද අපේ රජයෙන් අපිට හැමතිස්සෙම හැම අවශ්‍යතාවයම ඉටු කරන්න අමාරුයි. ඒ කට්ටිය ගොඩක් try කරාට ගොඩක් කාච අපිට රජයෙන් හම්බෙනවා. හැබැයි සමහරක් කාච පවර්ස් අපිට හම්බෙන්නේ නැහැ. මේක තමයි සමහරක් මෙතන ඉන්න කට්ටියත් අද කාච දාගන්න ඇවිල්ලා එළියෙන් කාචයක් ගේන්න සිද්ධ වෙන්නේ ඒ හැම කාචෙම ඒ ඇහැට හරියන කාචයක් නැති හින්දා. ඒතර ඒ කට්ටිය ඒ ගෙදර කට්ටිය ඒක ඒ වියදම දරාගෙන ඒක ඉස්සරහට කරනවා. හැබැයි මේ වගේ ආයතන වලින් අපිට පරිත්‍යාග කරනකොට කාච අපිට ලොකු හයියක් තියෙනවා මේ ස්පිරිතාලේ තව ඔපරේෂන් කරගෙන යන්න. මම හිතන්නේ අද මම ඊයේ ලෙඩු පරීක්ෂා කරලා බලනකොට 8 දෙනෙක්ට මම හිතන්නේ කාච එළියෙන් ගේන්න අනවශ්‍ය වුණා මෙතුමන්ලා. හරි, ඒ විදිහට ඉස්සරහට අපිට තව දුර්ලභ ගණයේ කාච නැති කාච අපි මෙතුමන් වගේ කට්ටියගෙන් ඒ පරිත්‍යාග ගන්න බලාපොරොත්තු වෙනවා. එතකොට එක්තරා දවසක අපිට කාටවත් එළියෙන් කාචයක් ගේන්නේ නැතුව අපිට හම්බෙන පරිත්‍යාග වලින් උයි රජයෙන් දෙන කාච වලින් උයි අපිට මේ ඔපරේෂන් ටික කරගෙන යන්න පුළුවන් වෙයි. තාමත් මේ ස්තුතිවන්ත වෙනවා මෙතුමන්ලට මේක අපිට සංවිධානය කළා මේ අපේ බදුල්ල ශික්ෂණ රෝහලට මේ කාච 50 ලබා දීම ගැන. கண் சிகிச்சைக்காக கண் வில்லைகளை வழங்கிய கௌரவ கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் பிஆர் மகேந்திரன் ஐயா அவர்களுக்கும் மலையக பொதுமக்களின் சார்பாக ஐயா அவர்களுக்கு எங்களது உள்ளங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட நல்லுள்ளம் படைத்த மனிதர்களை பாராட்டி பேச நாமும் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் வேறு யாருமல்ல, லண்டன் வோல்தஸ்ட்ரோ ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய அகிலன் அறக்கட்டளை ஸ்தாபகர் மதிப்புக்குரிய திருவாளர் மு கோபாலகிருஷ்ணன்
அவர்களது ஏற்பாட்டில் இன்று இந்த நிகழ்வு பதுளை போதனா வைத்தியசாலையின் கண் சிகிச்சை பிரிவிலே இடம்பெற்றிருந்தது. இதன்போது இலங்கைக்கான இணைப்பாளர் மதிப்புக்குரிய திருவாளர் VR மகேந்திரன் அவர்களோடு இணைந்து பதுளைக்கான இணைப்பு செயலாளர் திருவாளர் ஜாகிர் ஹுசைன் அவர்களும் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட மனிதநேயம் படைத்த மாமனிதர்கள் இருக்கும் வரைக்கும் நிச்சயம் மனிதாபிமானமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த மக்கள் சார்பில் சிவச்சந்திரன் சிவா எனும் ஃபேஸ்புக்கினூடாக நாமும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.